பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய். சொல்லு ஜெயா, என்ன உனக்கு பிடிக்கலையா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ ஏதோ குழப்பத்தில் இருக்க. என்னன்னு என்கிட்ட சொல்லு. ஒன்றும் இல்லை. மனசை போட்டு குழப்பிக்காத. எப்போ எதையாவது என்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுதோ அப்போ எனக்கு கால் பண்ணி சொல்லு. ம், கார்த்தி பற்றி சொல்லலாமா? என்னன்னு சொல்கிறது? நான் விளையாட்டாக தான் பண்ணேன். இப்போ எனக்குள்ளேயே காதல் வந்துருச்சுன்னா அது எவ்வளோ பெரிய தப்பு. இவர் என் மேலே உயிரே வச்சுருக்காரு. கார்த்திக் நான் இல்லைன்னா செத்துருவான். நான் விளையாட்ட ஆரம்பித்த விஷயம் இவ்வளோ தூரம் சீரியஸ் ஆகும்னு எனக்கு தோணாமல் போயிடுச்சு. இந்த சந்தோஷத்தை பறித்து அங்கே கொடுக்க முடியும்னு நினைக்கிறியா ஜெயா? அது எவ்வளோ பெரிய துரோகம் தெரியுமா? ஜெயா, உன்னோடையும் உன் ஃப்ரெண்ட்ஸோடையும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு ஆசைப்படுறேன். ஓகே? ம். பாலாஜி, என்ன சந்திரு? ஜெயாவோட ஃப்ரெண்ட்ஸோடவும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். கேம் எடுத்துட்டு வாங்க. ஓகே. ம், தேங்க்ஸ் ஜெயா. ஜெயா, உனக்காக ஒரு gift வாங்கிட்டு வந்திருக்கேன். ப்ளீஸ் வாங்க பார்க்கலாம். பட் கண்ணை மூடிட்டு தான் கூட்டிகிட்டு போவேன். ம், என்ன ஜெயா, பிடிச்சிருக்கா? என்னோட ஜெயா, இதுக்கு மேலேயும் காலேஜுக்கு பஸ்ஸில் கஷ்டப்பட்டு போகக்கூடாது. அதுக்காக தான். உனக்கு இது பிடிச்சிருக்கா? சும்மா சொல்லக்கூடாது மாப்ள, என்னையவே லவ் பண்ண வச்சிட்டான்டா. பிளாட்டினம் டைமண்ட் ரிங் வேற கிஃப்டா போட்டான். இப்ப கார் வேற பாசத்தை கொட்டுறான்டா. நேற்று வரைக்கும் ஜெயாவுக்கு கார்த்தி தான் கரெக்டான பேர்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அதை ஷியோராக சொல்ல முடியுமான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு கார்த்தி விலகி போகிறது தான் நல்லது. என்ன? கார்த்தி விலகி போகிறதா? இப்போ இல்லை, எப்பவுமே. வா ஜெயா. ம், அவங்கள பார்க்கும்போதே சந்தோஷமா இருக்கு. இதை கெடுக்கக்கூடாது. அதுக்காக என் ஃப்ரெண்டை பலி கொடுக்கலான்னு சொல்றியா? உன்னை காணும் வரையில் அர்த்தமின்றி வாழ்வை தொலைத்தேன். மீட்டு தரும் தேவதை போலே நீ வந்தாய். காதலெனும் போரில் மாளும் சில பேரில் நாள்தோறும் சுகமாக உனக்காக மறிப்பேன் அன்பே. அன்பே, நான் இங்கு பிறந்தது உன்னை பார்த்திடத்தானோ? நீயுமே வந்தது என்னை சேர்ந்திடத்தானோ? நான் பார்க்கும் இடமெல்லாம் எங்கெங்கும் நீயானாய். என் பேச்செல்லாம் மூச்செல்லாம் நீயே. நான் இங்கு பிறந்தது